ஹலோ திஸ் இஸ் சைஸ் வ்ளாக்ஸ். இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா வெள்ளோடு போகிறோம். முடி வந்து பேய் மாதிரி வளர்ந்துருச்சு. வெள்ளோடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு கிட்ட ஒரு 20 to 25 கிலோமீட்டர்ஸ் பக்கம் வரும். அதனால தான் வந்துட்டோம், பாதி தூரம் வந்துட்டோம். செம்ம டயர்டு. நைட்டு வந்து ஈரோடு வீடியோ எடிட் பண்ணிட்டு செம்ம டயர்டு. அதனால் இப்போ தான் டைம் பார்த்தீங்கன்னா எத்தனை டைம் என்ன 6:30 இருக்கும். ஏன்னா 5:30க்கு எழுந்திரிச்சிட்டோம். லேட் ஆகிடுச்சு கொஞ்சம். நானும் மஃபாஸும் தான் போகிறோம். போயிட்டு குட் ஷாட்ஸோட மீட் பண்ணுறேன். போகலாம். நாங்கள் இப்போ புல்லட்டில் தான் போக போகிறோம். இதோ புல்லட்டில் பாருங்கள், ராயல் என்ஃபீல்டு அதில் தான் போக போகிறோம். முதல்ல அந்த ஸ்கூட்டி ஃபிஃப்ட்டு எக்ஸலு இந்த புல்லெட்லாம் தடை பண்ணோம். ஏன்னா வந்து வீடியோ எடுக்க டிஸ்டர்பன்ஸே இந்த மாதிரி ஒரு வண்டி தான். சும்மா அது போயிட்டு போகுது. நான் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் தடை பண்ணோம். போகிற இடம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ரயில்வே ட்ராக் அடியில் வந்து தண்ணி போயிட்டுருக்கோம். அதில் போயிட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு காமிக்கிறேன், கன்ஃபார்ம் காமிக்கிறேன். போகலாம். கரெக்டாக இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட இதை கிராஸ் பண்ணி தான் போகணும். இதை கிராஸ் பண்ணி போனால் தான் அந்த வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் இப்போ அங்கே போக முடியும். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டல் வந்துட்டு வள்ளலார் காலேஜ்லேருந்து பெருந்துறை போகிற ரோட்டில் மேட்டுக்கடைன்னு ஒரு பஸ் ஸ்டாப்பு. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட்டு வந்தீங்கன்னா வெள்ளோடு பறவைகள் சரணாலயம். அதில் இதான் ரோடு. இதை கிராஸ் பண்ணும். இப்போ எல்லாம் நாஸ்தி ஆயிடுச்சு. அப்பா என்னது ஆம்லெட் மட்டுமே இந்த கொதி கழிக்குது. அதான் இதான் வந்து நம்ம இப்போ தான் வந்து பேலாங் வேலியை கிராஸ் பண்ணியிருக்கோம். லடாக்கை தாண்டி பேலாங் வேலி கிராஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து லடாக் ரீச் ஆயிடுவோம். இது வெள்ளோடு ரீச் ஆயிடுவோம். எப்போ கண்டு நின்றுட்டா போகலாம். வெள்ளோடு வந்தாச்சு. வெள்ளோடு வந்து அங்கே அந்த மெயினான வெளிக்குள்ளே போக முடியாது. நம்ம ஒரு ஷார்ட்கட்டில் போக போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாக அந்த லேக்குக்கே போகிற மாதிரி ஒரு இடத்துக்கு போக போகிறோம். உள்ள ஒரு லேக் இருக்குது. நான் ஈரோடு வீடியோவிலே காமிச்சிருப்பேன். அதான் அந்த ஆச்சு. இதுக்கு தான் போகணும். பார்த்தீங்கன்னா இதான் வந்து வெள்ளோடு பேர்ட் சாங்சுரி. அங்கே ஒரு பேர்டு உட்காந்துருக்குது. இதே நாங்கள் வண்டி தான் பார்த்துக்கோங்க. ஆனால் நாங்களே பாட்டு போயிடுது. நான் காப்பரேட் கிளைம் வரோம். ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. ஏதோ இது பண்ணிட்டு இருக்காங்க மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஜூம் போங்க. இந்த பேர்ட் மட்டும் இல்லை, நிறைய பேர்ட் இருக்கும். இது முதலே இருக்குங்கிறாங்க. ஏன்னா எவ்வளோ பேர்ட்ஸ் லேக்கு இருக்குங்கிறாங்க. இப்போ அந்த மெயினான இடத்துக்கு போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டுக்கு கொஞ்சம் அவுட்டரில் தான் இருக்குது. எப்படி சொல்கிறது, பெருந்துறை போகிற வழியில் வெள்ளோடு அப்படிங்கிற கேட்டால் எங்கெல்லாம் சொல்லுவாங்க. பெருந்துறை கிட்ட எல்லாரும் சொல்லுவாங்க வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் பேர்ட் சாங்சுரி. அது எப்போ வேணாலும் எப்படி வேணால் சொல்லலாம். இப்போயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ஸ் இருக்குது. அது கண்ணுக்கு, ஏன்னா என் கண்ணுக்கு தெரியுது, கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. இது வந்து இந்த பேர்ட்ஸ்லாம் எதுக்காக வருதுன்னு பார்த்தீங்கன்னா குளிர் சீசன் ஆரம்பிச்சிச்சுல, அதனால் வந்து மைக்ரேஷனுக்காக இங்கே வருது. நிறைய பேர்ட்ஸ் இங்கே இருக்குது. இப்போ தான் எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல் வச்சுட்டு டைல்ஸ் அந்த மாதிரி போட்டுருக்குறாங்க. இந்த மாதிரி கல்லெல்லாம் போட்டுட்ருக்குறாங்க. இது வந்து கலெக்ஷன் ஆரம்பிச்சுவாங்க கொஞ்ச நாள் கழிச்சு. அது நாங்கள் முன்னாடி வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் தண்ணி சுத்தமாக இல்லை. ஒரு பைக்கெலாம் இங்கே விட்டு கிரிக்கெட்லாம் விளாண்டுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதோ தண்ணி அவ்வளோ தண்ணி இருக்குது. அப்பா உள்ள விழுந்துடாதுப்பா. நீங்கள் இது எவ்வளோ ஆழம் இருக்குன்னு கூட தெரியல. ரொம்ப ஆழம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 200 ஏக்கரா. இந்த வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 200 ஏக்கரா. இது வந்து காமிக்கலாம். ஈரோடு டேக்கு வந்து ஒரு சில பேர்லாம் நான் ஸ்டோரி போட்டிருந்தேன். அப்போ வந்து ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க
ஒரு 10 பேர் 5 பேர் பக்கம் கேட்டு தான் எங்கே இருக்குது அப்படின்ட்டு. அதனால தான் காமிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு டைமில் ஷார்ட் போயிட்டுருக்கு. இதோ பாருங்கள். எல்லாம் பேக் பண்ணி வந்தாச்சு. காலைல 5:30 மணிக்கே கிளம்ப வேண்டியது. அதுக்குள்ளே ஒரு சில லேட் ஆகிடுச்சு. வர வழியில் ஒரு சில பஞ்சாயத்து பெட்ரோல் வச்சு லேட் ஆகிடுச்சு. போகும்போது கண்டினியூ பண்ணுறேன். ஒரு அப்படியே ஒரு லுக் ஒன்று விட்ருங்க. இதான் பார்த்தீங்கன்னா வெள்ளோடு. அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு சில பேருக்கு தான் அந்த வீடியோ மோஸ்ட்டாக யாருக்கும் தெரியாது. ஈரோட்டிலேயே இருக்கிறாங்க, ஈரோட்டுக்காரங்கிறாங்க, யாருக்கும் தெரியாது. ஆனால் இது வந்து திண்டல்லேருந்து கொஞ்சம் பக்கம்தான். கோழி அடித்து சூப் வச்சிடலாம், பசங்கள சவுண்டு விடுது. அவ்வளோதான், வாங்க இந்த இடத்துக்கு வாங்க. இந்த மாதிரி ஒரு கேட்டு இதுக்குள்ளே தான் போகணும். பாருங்கள், அது ஆர்சிலேருந்து உள்ளே வந்தோடனே இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும். உள்ளே போனீங்கன்னா அங்கே ஸ்பாட் இருக்கும், அங்கே போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.